எல்லாத்தையும் துரத்துது அப்படிங்கிறாங்க. பார்ப்போம். இப்போ இங்கேயே நின்றுருக்காங்க. ஹாய், குட் மார்னிங், வெல்கம் பேக் டு another வீடியோ. இன்றைக்கி எங்கேன்னா கோயம்புத்தூர்லேருந்து மூணார் போயிட்டுருக்கோம். மூணார் போகிற சுடுமலைப்பேட்டைக்கு முன்னால் இருக்கும். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து மூணார் நைட் ஸ்டே, நாளைக்கு ரிட்டர்ன் ஆக போகிறோம். டுடே இஸ் லைக் சாட்டர்டே அண்ட் டுமாரோ சண்டே வில் பி பேக். இந்த வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்படின்னா நாங்கள் வந்து வட்டடான்னு ஒரு இடத்துக்கு போகிறோம். அது வந்து மூணார் லாஸ்ட்டான டவுன். ஆக்சுவலாக அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இருக்கும். அண்ட் போனவங்க எல்லாமே நல்லா இருக்குறாங்க. ரீசெண்டாக வந்து இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் ஆன ஒரு வில்லேஜ் நாங்கள் போக போகிறது. இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிசிட்டி விண்மில் நிறையா இருக்கும். இந்த லைனே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த உடுமலைப்பேட்டை ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா விண்மில் நிறையா இருக்குது. another like 8-9 kilometers to உடுமலைப்பேட்டை. ஆனால் நீங்கள் இங்கே கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் மூணார் போனீங்கன்னா இந்த ரூட் எடுங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து நான் மேப் வேணாலும் ஆட் பண்ணுறேன். இது செமையாக இருக்குது இந்த ரூட். என்டையர் ஸ்ட்ரெச்சே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராஃபிக் இருக்காது. ஏன்னா நீங்கள் பொள்ளாச்சி போய் வந்தீங்கனாலும் டிராஃபிக் இருக்கும், இல்லை பல்லடம் போய் மறுபடியும் வந்தீங்கனாலும் டிராஃபிக் இருக்கும். ஆனால் இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கே கிடையாது. பட் ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபார்மிங் தான். தென்னை மரம், வாழை எல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா என்ஜாய் பண்ணலாம் ரைடு. செக் போஸ்ட். இந்த செக் போஸ்ட்டில் வந்து நம்ம என்ட்ரி போடணும்னு நினைக்கிறேன். பைக்குக்கு 20 rupees என்ட்ரி ஃபீ. ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா சின்னார் வைல்ட் லைஃப் சென்ச்சுரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுதான் ஃபர்ஸ்ட் செக் போஸ்ட். இன்னொரு செக் போஸ்ட் வந்து கேரளா செக் போஸ்ட் இருக்கும், கேரளா என்ட்ரு ஆகும்போது. இதுக்கப்புறம் இங்கே கேரளா செக் போஸ்ட் ஒன்று இருக்குது. இங்கே ஒரு யானை ரோட்லேயே நின்றுருக்குன்ட்ருக்காங்க. எல்லாத்தையும் துரத்துது அப்படிங்கிறாங்க. பார்ப்போம். இப்போ இங்கேயே நின்றுருக்காங்க. துரத்திட்டு வருதுங்களா? துரத்திட்டு வருதா? மழையும் சம்மந்தம் இல்லாமல் பெய்யுது, தனியாக இருக்கு. யானை உள்ளே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக யானை ஒரு காரை வந்து ஸ்டாப் பண்ணி அந்த காருக்குள்ளே இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து துரத்தி விட்டுருக்காங்க யானையை. ஸோ இப்போ தான் ஒரு ஸ்டாப் பண்ணியிருக்கோம். என்னென்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆல்மோஸ்ட் லைக் நாங்கள் ஒரு 10 kilometers கிட்ட இருக்கும். 10-20 kilometers தான் இருக்கணும் எங்களாச்சுன்னா. ஸ்டார்டிங்லேருந்தே உடுமலைப்பேட்டில் கொஞ்சம் மழை இருந்துச்சு, சின்னார்லேருந்தே மழை இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ தான் ஒரு ஸ்டாப் ஆச்சு மழை. ஆனால் இந்த ஒரு பியூட்டிஃபுல் இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இந்த ஃபால்ஸ் பேர் கரிமுட்டி ஃபால்ஸு. ஆக்சுவலாக இதுதான் ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட். நீங்கள் உள்ளே வரும்போது 1-2-3 வியூ பாயிண்ட் இருக்கா. நான் செம மழைனால நான் கோப்ரோவே எடுத்து உள்ளே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் வ்ளாகே பண்ணல. ஸோ கொஞ்ச நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு 2-3 ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பலாம். ஆனால் கிளைமேட் பாருங்கள் செம்மையாக மாறிடுச்சு.
ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது. ஹோப்ஃபுல்லி மேலே போக போக கிளைமேட் இம்ப்ரூவ் ஆகும்னு எனக்கு கால் பண்ணி கேட்டேன். மூணாரில் வந்து அந்த அளவுக்கு மழை இல்லை, வெயிலாக தான் இருக்குன்னு இருக்காங்க. ஸோ அதை நம்பி கிளம்பலாம். கிளைமேட் வேறு லெவலில் மாறி. ஆனால் மழை பேஞ்சுன்னா கண்டிப்பாக மிஸ்ட் இறங்கும். ஆனால் இந்த அளவுக்கு ஐ திங்க் வி ஆர் லக்கி டுடே. பாருங்க எதுவுமே தெரியல. அங்கே ஒரு வண்டி வந்துட்டு இருக்கு, ஜீப்பு. மறுபடியும் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. கிளைமேட் பாருங்கள் செமையாக மாறிடுச்சு. கிளைமேட் வந்து சமைச்சில்லுன்னு ஆயிடுச்சு. திஸ் கிளைமேட். ஒரு கடையில் தான் டீ சாப்பிட்லான்னு நிறுத்தினோம். ஆனால் செம்ம குளிர். இல்லை ரொம்ப நனைஞ்சிட்டோம், வெட் ஆகிடுச்சு. அதனால் ரெயின் ஜாக்கெட் இல்லை, மிஸ்டேக். அதனால் லைக் 20 கிலோமீட்டர்ஸ் டு மூணார். ஃபைனலாக மூணார் ரீச் ஆகிட்டோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெய்யறதுக்கான அறிகுறியே இல்லை. இப்போ தான் கால் பண்ணேன். நான் ஸ்டே பண்ணுற இடத்துக்கு இன்றைக்கி நைட் டென்ட் கேம்பிங் தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி நைட்டு. ஸோ அங்கே கால் பண்ணி செக் பண்ணதுக்கு அங்கே மழை இல்லைன்ட்டாங்க. ஸோ லிட்டில் ரிலீஃப். இல்லைன்னா நான் வந்து இங்கேயே மூணார்லேயே ஸ்டே பண்ணலான்னு தான் யோசித்தோம். பட் வந்த பர்பஸ் ஃபுல்ஃபில் ஆயிருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வட்டவாடா பேர் கரெக்டாக நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு தெரில. ஸோ வி ஆர் கோயிங் தேர். நல்ல விஷயங்க, மழை இல்லை. பயந்துகிட்டே வந்தேன் இன்றைக்கி. ஏன்னா அந்த இடம் போகிறது வந்து இங்கேருந்து வந்து 44 கிலோமீட்டர்ஸ் மூணார்லேருந்து. ஸோ இட்ஸ் ஆல்மோஸ்ட் லைக் எண்ட் ஆஃப் மூணார்னு வைங்களேன். தமிழ்நாடு அண்ட் கேரளா பார்டரில் இருக்குது அந்த இடம். ஆக்சுவலாக இது ஒரு வியூ பாயிண்ட், டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து ஃபோட்டோவில் எடுத்து ஃப்ரேம் பண்ணிட்டுருப்பாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த வியூ நல்லாயிருக்கும் இந்த இடத்துல. நாம் இங்கே நிறுத்த போகிறதில்ல. இட்ஸ் ஆல் வெரி காமன் பிளேஸ். ஆக்சுவலி இந்த ஒரே ரோட்டில் நீங்கள் கன்டினியூவாக பண்ணிங்கன்னா நிறையா மீன்ஸ் ஒரு 4-5 டூரிஸ்ட் ஸ்பாட் நீங்கள் பார்த்துடலாம். இந்த டாப் ஸ்டேஷன் போகிற வழியில் இது மேட்டுப்பட்டி டேமு. இது உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள போட்டிங்கு, ஸ்பீட் போட் எல்லாமே இருக்குது. நீங்கள் அங்கே உள்ள என்ட்ரன்ஸ் அந்த சைடு போனீங்கன்னா பண்ணலாம். நெக்ஸ்ட் டைம் வந்தோம்னா வேணால் we can go for boating. எவ்வளோ காஸ்ட்டு என்ன டீட்டெயிலாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம டார்கெட் வட்டவாடா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலிஃபண்ட் கிராசிங் ஜோன்னு போட்டிருக்காங்க. இங்கே என்னென்னா இந்த புல் எல்லாமே வந்து யானைக்கு வேண்டியதை விட்டு வச்சுருக்காங்க. யாருமே வந்து நடக்கக்கூடாது. தே ஹேவ் ஹை செக்யூரிட்டி இங்கே. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த க்ரீனரி ஒன்றுமே புல் பெருசாக இருக்கும். இப்போ ரெய்னி சீசன் முடிஞ்சனால கம்மியாகிடுச்சு அந்த பனி இருக்கிறனால. இல்லைன்னா நல்லா ஹைட்டாக இருக்கும். இங்கே நிறையா பேர் யானையெல்லாம் ஸ்பாட் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. நம்மளுக்கு லக் இருந்தால் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கி எதுவும் இல்லை. நாளைக்கு வரும்போது பார்ப்போம். இதே ரூட்டில் தான் வருவோம். பாசிபிள், வில் சி. நல்லா வெயில் அடிச்சுட்டு இருந்துச்சு. டக்குன்னு கிளைமேட் மாறிடுச்சு. அப்படியே கம்ப்ளீட் கிளைமேட் சேஞ்ச். சீரியஸ்லி இட்ஸ் அ குட் டே டு ரைட். ஏன்னா ஸ்டார்டிங் மழை, அடுத்து கொஞ்ச நேரம் வெயில் அடிச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை தூறுது. வட்டோட என்ட்ரன்ஸு வேறு லெவலில் இருக்குது.
இது கம்ப்ளீட் ஃபாரஸ்ட்டு, இங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க, அதனால் நான் இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுறேன். அப்புறம் செம்ம லேண்ட்ஸ்கேப்பாக இருக்குது. தமிழ்நாடு கேரளாவோட பார்டரு, இது வட்டவடா ஊர் தான். செம்ம அழகாக இருக்குது இந்த ரூட்டு. வட்டவடா ரீச் ஆகிட்டோம், மெயின் டவுனுக்கு வந்துட்டு அங்கே ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி 4 o'clock தான் செக் இன் ஆக்சுவலாக ஈவினிங். அதனால் நம்ம குயிக்காக சாப்பிட்டுட்டு கிளம்பலான்னு இங்கே நிறுத்தியிருக்கோம். ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் இருக்குங்க. ஸோ இதுதான் திவாகர், என் கசின், என் கூட இன்றைக்கி ரைட் பண்ணியிருக்காப்புல. ஸோ நம்ம குயிக்காக போய் என்ன இருக்குன்னு நாங்கள் பார்க்கலாம், பார்த்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம கேம்ப் சைடுக்கு போகலாம். இப்போ 2 சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். குயிக்காக சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆனால் செம பசி, சாப்பிட்லாம் ஃபஸ்ட்டு. நான் லஞ்ச் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இட்ஸ் லைக் 2 kilometers இருக்குது, ஒரு 8 minutes ரைட் டு த பிளேஸ் வேர் வி கோனா ஸ்டே. ஒரு 1 kilometer ஆஃப் ரோடுன்னு சொல்லியிருக்காங்க, பாப்பா எப்படி இருக்குன்னு. இங்கே ஃபுல்லாமே ஃபார்மிங் தான், விவசாயம் தான் பண்ணுவாங்களோட இருக்குது. அந்த பெட்டாக இருக்கிறது ஊட்டியில் இருக்கிற மாதிரியே இருக்குது பூராமே. அதுதான் மெயின் டவுன், வட்டவடாவோட மெயின் டவுன். ஸோ நாங்கள் பைக் எடுத்துகிட்டு போகல, இதில் GoPro எந்த அளவுக்கு காட்டுன்னு தெரில. ஆல்மோஸ்ட் 90 degree இருக்குது இந்த ரோடு. அதனால் ஹிமாலயன் ஏறினாலும் கிளாசிக் கண்டிப்பாக ஏறாது இந்த ரோட்டில். அதனால் நாங்கள் ஒரு சின்ன ட்ரெக், ஒரு 1 kilometer ட்ரெக்கு தான் இன்றைக்கி. ஸோ மேலே நடந்து போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். திவாகருக்கு தான் இன்றைக்கி டெஸ்டிங்கு. ஏன்னா நம்மளாம் ட்ரெக் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்கல்ல, லாஸ்ட் சந்தக்பூர் ட்ரெக்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால் நம்மளுக்கு இதெல்லாம் பிரச்சனை. இப்போவே பேக்லேயே போகிற மாதிரியே ஒரு ஃபீல். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது, ஆல்மோஸ்ட் லைக் 1/2 kilometer மேலே வந்திருப்போம். பட் இங்கே ஒரு பின்னால் ஒரு மலை தெரியுது பாருங்க, அதுதான் வந்து தமிழ்நாடுக்கும் கேரளாக்குள்ள பார்டர். இந்த மலை, அந்த மலையை நம்ம எப்படியாவது ஏறி இறங்கினோம்னா தமிழ்நாட்டுக்கு கொடைக்கானலுக்குள்ளே போயிடலாம். அவ்வளோ க்ளோஸாக இருக்கோம் நம்ம கொடைக்கானல்கிட்ட. நான் மேப்பில் காட்டுறேன் எந்த இடத்துல நாங்கள் இருக்கோம், எவ்வளோ தூரம் தமிழ்நாடுன்னு. ஸோ ஆனால் இது என்னென்னா நல்லா இருக்குது இந்த இடம். ஆக்சுவலாக என்னென்னா நாட் கமர்ஷியலைஸ்ட், பட் நிறையா உங்களுக்கு ஸ்டே இருக்குது இங்கே, ரூம்ஸாமல் இருக்குது. அண்ட் இந்த இடம் எந்த அளவுக்கு வியூ அங்கே எப்படி இருக்குன்னு தெரில, பட் ஹோப்பிங் தேட் நல்லா இருக்குன்னு. மழை தான் இன்றைக்கி காலையிலேருந்து எங்களை வச்சு செய்யுது. மறுபடியும் இப்போ மழை லைட்டாக தூரிகிட்ருக்கு. இங்கே நிறைய ஸ்ட்ராபெரி ஃபார்ம்லாம் இருக்குன்னு இருக்காங்க. பார்ப்போம், இன்றைக்கி போக முடியாதுன்னு நினைக்கிறேன், ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு. நாளைக்கு பார்ப்போம். ஸ்ட்ராபெரி ஃபார்ம் ஒரு ஃபால்ஸ் ஒன்று இங்கே இருக்குது. ஸோ வில் டேக் யூ தேர் டுமாரோ. ஸோ இப்போதைக்கு இந்த ரூட்டை முடித்தா போதும், டென்ட்டுக்கு போய் சேர்ந்தா போதும், அப்படி தான் இருக்குது. காலையிலேருந்து மழையில் நனைஞ்சு ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம். இதுதான் இந்த இடம். ஆக்சுவலாக இந்த ட்ரெக் மீன்ஸ் ஒரு 1.5 kilometer தான், ஆனால் ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 10 kilometer வாக் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்துருச்சு. செம டயர்டு. பட் வந்தோடனே ஒரு பிளாக் டீ வித் ஹனி செமையாக இருக்கும். பேக் சைடு பாரு. ஆக்சுவலாக டென்ட்டுக்கு வரக்கு முன்னாலே அங்கேயே எல்லாம் ட்ரெஸ்ஸில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டோம், ஏன்னா ஃபுல்லாகவே வெட்டாக இருந்தனால சேஞ்ச் பண்ணிட்டோம். இன்றைக்கி இதுதான் நம்ம டென்ட்டு, அதுதான் நம்ம வியூ. ஆனால் வியூ ஒன்றுமே இல்லை, ஃபுல் மிஸ்டாக இருக்குது இங்கே. பட் ஹோப்ஃபுல்லி நைட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் இன்றைக்கி நம்மளோட டென்ட்டு.
ஆக்சுவலாக உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளாங்கெட் இங்கே ஸ்லீப்பிங் பேக்லாம் தேவைப்படாது. ஆக்சுவலாக என்னென்னா அவ்வளோ குளிர் இல்லை. ஸோ எல்லாம் நாங்கள் பேக்கில் இங்கே வச்சிட்டோம். ஆனால் எனக்கு இந்த வியூ தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நாங்கள் கொஞ்சம் நேரம் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு மேலே போக போகிறோம். கேம்ப் ஃபயர் இருக்க போகுது, அதுக்கப்புறம் பாபிக்யூ அண்ட் டின்னர். அப்போல்லாம் பார்க்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரில, பட் லெட்ஸ் ஹோப் இட் இஸ் குட். அண்ட் குயிக்காக கொஞ்ச நேரம் ரெஸ்ட்